அப்பா பார்த்து ஓடுற நீ? எதுக்கு அப்பா பார்த்து ஓடுற நீ? என்ன பண்ண இன்னைக்கு நீ? ரொம்ப படுத்தினியா அம்மாவை? படுத்தினியா? இங்க பாரு. ஜோ குளிச்சியா? ஜோ குளிச்சியா? மாமம் சாப்பிட்டியா? தூங்கினியா? அப்பாவோட போன் பேசினியா? பேசலியா? ஏண்டுமா பேச மாட்டியா? நல்லா தூங்கினியா? அப்பாவை கட்டி தாச்சுப்பியா இன்னைக்கு? ரொம்ப படுத்துவியா இன்னைக்கு அப்பாவை? நம்ம கார்டன்ல தண்ணி விடலாமா? விடலாமா? சரி அப்பா கையால மீன் தூக்கிப்பேன் சரியா? சரி முத்தா கொடுத்துட்றேன். முத்தா கொடு அப்பாக்கு. முத்தா கொடு. சரி